Vanakkam, this is Chitra from Vaishnavi Academy. My dear students and my dear parents. அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஆர்டர் பண்ணியிருக்கு இன்டெஃபினட் க்ளோஷர் ஃபார் மெடிக்கல் அண்ட் டென்டல் காலேஜஸ் ஃபார் த ஸ்டூடெண்ட் ப்ரொட்டஸ்ட். அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் வந்து அண்ணாமலை மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கடந்த 42 நாட்களாகவே போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி மெடிக்கல் காலேஜ் வந்து ஆல்ரெடி வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலன்னு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்து அண்டர்டேக் பண்ணிடுச்சு. ஸோ அண்டர்டேக் பண்ணி கூட இவங்க வந்து இன்னும் மேனேஜ்மெண்ட் ஃபீஸை தான் வாங்கிட்டு இருக்காங்க. எம்பிபிஎஸ்க்கு 6,50,000 ஃபீஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் ஃபீஸ் வந்து 13,500 தான் கவர்மெண்ட் ஃபீஸ். அதனால மாணவர்கள் வந்து அவங்களோட கோரிக்கையை வச்சு 42 நாட்களாக விடாது போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஈவன் கடலூர் கலெக்டர்கிட்டையும் அவங்க மனு கொடுத்துருந்தாங்க. 21ஆம் தேதி ஈவினிங்குள்ள கலெக்டர் வந்து அது பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி மெடிக்கல் காலேஜ் ரெஜிஸ்ட்ரார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு இன்டெஃபினட் க்ளோஷர், அதாவது காலேஜ் வந்து எப்போ திறக்கப்படும் தெரியாது, டைம்லி நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், பிடிஎஸ் எம்பிபிஎஸ் வந்து காலேஜஸை க்ளோஸ் பண்ணுறோம் டெம்பரவரிலி அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி 4 மணிக்குள்ளே அனைத்து மாணவர்களும் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவரும் இம்மீடியட்டாக காலேஜை விட்டு வெக்கேட் பண்ணி வெளியே போயிடணும். அதாவது கரண்ட் இயர் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸும் மற்றும் இன்டர்ன்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸை தவிர மற்ற அனைத்து மாணவ மாணவியர்களும் காலேஜை விட்டு வெளியே போயிடணும், ஹாஸ்டலில் வெக்கேட் பண்ணிடணுன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ நாங்கள் டெம்பரவரியாக கிளாஸஸை க்ளோஸ் பண்ணுறோம், காலேஜை க்ளோஸ் பண்ணுறோம், இன்டெஃபினட்டாக நாங்கள் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணலை, டெம்பரவரிலி நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோன்னு சொல்லி எல்லா மாணவர்களையும் இம்மீடியட்டாக வெளியே போகணுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா, 6,50,000 ஃபீஸை வந்து மாணவர்கள்ட்ட இவங்க கலெக்ட் பண்ணுறதுனால மாணவர்கள் 42 நாளாக போராட்டம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அதனால வந்து ரெஜிஸ்ட்ரார் வந்து இப்படி ஒரு ஆர்டரை கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்டர்ன்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸும் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அலௌடு இங்கே அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த போராட்டமும் பண்ணலை. ஆனால் இன்டர்ன்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணாதான் அவங்க பிஜி நீட்டு போக முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக காலேஜ் வந்து அவங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிச்சிருக்கு. மற்ற அனைத்து செகண்ட் இயர், தேர்ட் இயர், ஃபோர்த் இயர், பிடிஎஸ் எம்பிபிஎஸ் மாணவர்கள் அனைவரும் 4 மணிக்குள்ள காலேஜை ஹாஸ்டலை கூட வெக்கேட் பண்ணிட்டு வெளியே போயிடணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் நமக்கு இது என்ன நடக்குதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Until then, bye from Chitra Ashok. Bye.